ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 18 டேஸ் பகவத்கீதா கிளாஸ்ல நம்ம தேர்ட் சாப்டர்ல நம்ம இருக்கிறோம். தேர்ட் சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கர்ம யோகா. பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கர்மயோகம் பத்தி பகவான் நம்மளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதுல கர்மயோகா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செயலின் யோகம். நம்ம செய்யற செயல்கள் தினப்படி நம்ம நிறைய செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா? அது என்ன மாதிரி செயல்கள் நம்ம செய்யணும் அப்படின்றது நம்மளுக்கு இதுல இருந்து நம்மளுக்கு தெரிய வரும். இந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா யோகா லேடர். ஃபர்ஸ்ட் யோகம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? யோகம் அப்படின்றது சோலை சூப்பர் சோலோட கனெக்ட் பண்ற ஒரு சாதனம். யோகம்ன்றது சோலையும் சூப்பர் சோலையும் கனெக்ட் பண்ற ஒரு சாதனம். நம்ம சோல் சூப்பர் சோலோட கனெக்ட் ஆகுது அப்படின்னா அது என்னென்ன மெத்தட்ல கனெக்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு கர்ம யோகம். அதாவது நம்ம செய்யற செயல்கள் மூலியமா நம்ம பகவானோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யற பூஜைகள், நம்ம செய்யற வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்புறம் நம்ம இப்ப சாண்டிங் பண்றோம், அப்போ அந்த சாண்டிங் மூலியமா அப்ப நம்ம செயல்கள் மூலியமா நம்ம சோலை பகவானோட நம்மள கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஞான யோகம் அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். ஞான யோகம் அப்படின்றது நம்மளோட நாலேஜ, அதாவது நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல உள்ள விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் பகவானை பத்தி நிறைய விஷயங்கள், அப்புறம் ஆத்ம தத்துவம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதன் மூலியமா நம்மளோட நாலேஜ் நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்லா ப்ராக்ரஸ் பண்றோம். அப்ப அதன் மூலியமாவும் நம்ம பகவானோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பக்தி யோகம், அதுதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட். பக்தி யோகம் அப்படின்றது பகவானுக்கு செய்யற டிவோஷனல் சர்வீஸ். அதாவது அன்கண்டிஷனல் லவ்வோட ஃபெய்த்தோட நம்ம செய்யற பக்தி, அதுதான் வந்து பக்தி யோகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுவும் வந்து 7th சாப்டர்ல இருந்து 12th சாப்டர் வரைக்கும் நம்ம பக்தி யோகம் அப்படி அந்த அந்த டாபிக்ல நம்ம எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா நம்ம சோலை பகவானோட நம்ம எப்பயும் கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட் நம்மளுக்கு வராது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகி நம்ம இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல நம்மளால லிபரேட் ஆக முடியும். இதுதான் வந்து நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்ம யோகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது இது வந்து எப்படி இப்போ செகண்ட் சாப்டர்ல இருந்து இது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட் சாப்டர்ல பகவான் வந்து 2.49 அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைத்து செயல்களையும் மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக அப்படின்றது வந்து அர்ஜுனருக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது நேற்று செகண்ட் சாப்டர் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஆத்ம தத்துவம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா லெவல் 1ன்றதுனால எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோகங்கள் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து புத்தி யோகம் அதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் ஞான யோகம், இப்படி எல்லா யோகங்களும் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா அது என்னது சம்மரி அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். சம்மரி ஆஃப் பகவத்கீதா அப்படின்னு நம்ம செகண்ட் சாப்டர் பார்த்தோம். அப்போ செகண்ட் சாப்டர்ல ஒரு ஸ்லோகத்துல அதாவது 2.49ல பகவான் சொல்லியிருப்பாங்க அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக அப்படின்றத அர்ஜுனருக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுல அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அப்போ பக்தி தொண்டு மட்டும் பண்ணா போதுமா, நம்மளோட பிரிஸ்கிரைபிலிட்டி செய்ய வேண்டாமா, அதாவது எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றத, அதாவது ரினௌன்சியேஷனா இல்ல பிரிஸ்கிரைபிலிட்டி செய்யறதா அப்படின்றது சந்தேகம் ஏற்படும். அந்த சந்தேகத்தை தான் இந்த சாப்டர்ல ஸ்டார்டிங் அர்ஜுன், ஏன்னா இது வந்து கான்வர்சேஷன் பிட்வீன் பகவான் அண்ட் அர்ஜுனர் இல்லைங்களா? அப்போ அந்த கொஸ்டினை வந்து பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு பகவான் வந்து மறுபடியும் அர்ஜுனருக்கு உபதேசங்கள் கொடுப்பாங்க. அது என்னன்றதை நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞான அஞ்சனசலாகிய சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் தததி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्चात्तदेशतारिणे जय श्री
ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம சாப்டர் 3 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சாப்டர் 2ஓட சம்மரி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சாப்டர் 1ல அர்ஜுன விஷாத யோகத்துல அர்ஜுனர் வந்து 5 விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இரக்கம், இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம் கெடுதல், அதுக்கப்புறம் வந்து இரு மனம். இதுதான் வந்து அவங்களோட வருத்தத்து அறிகுறி. அதாவது அவங்க போர் பண்ண மாட்டேன் அப்படின்றதுக்கான ரீசன்ஸ் இதை கொடுத்தாங்க. அதுக்கு நேத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நான் உடல் இல்லை அப்படின்ற அதன் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம வந்து இந்த கிராஸ் பாடி மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட ஆத்மா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அது என்னைக்குமே எட்டர்னல் ஆனது, அழிவில்லாதது, அது நித்தியமானது அப்படின்றத நம்ம நேத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஆத்மாவுக்கு, இந்த உடம்பு அழியக்கூடிய உடம்புக்கே நம்ம இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் ஒரு இடத்துலயும் நம்ம கொடுக்கும்பொழுது, அழிவில்லாத ஆத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன தேவை அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் தான் ஆத்ம ஞானம், செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது கொஞ்சம் கொஞ்சமா நிறைய சத்சங்களை இணைஞ்சு நிறைய அந்த பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் இன்னும் இன்டெப்த் படிக்கும்போது அது நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் பாகவதத்துல பாத்தீங்கன்னா, சாங்கிய யோகத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கபிலர் வந்து தேவகுதி அவங்க அம்மாவுக்கு வந்து ஆத்ம தத்துவத்தை விளக்கி இருப்பாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு இன்னும் நல்லாவே புரிதல் ஏற்படும். அதுல நம்ம இதுல பகவத்கீதையில இந்த லெவல் 1ல நம்ம என்ன பார்த்தோம்னா, ஆத்மா அழிவில்லாதது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்பமின்மை, போர் செய்யறதுனால இன்பம் இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பகவான் சொன்னாங்க, உன்னுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டி, அது சத்திரியனா இருக்கும்போது அதை நீ செய்யறதுனால, தர்மத்துக்காக செய்யறதுனால உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ராஜ்யம் கிடைக்கும். இறந்தால் சொர்க்கம், இருந்தால் ராஜ்யம் அப்படின்றத பகவான் அவங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப செயல் அப்படின்றப்போ, பக்தி செயல்பாடு பாபம் இல்லை, பகவானுக்காக செய்யற செயல்கள், பக்தியோட செய்யற செயல்கள் பாபம் இல்லை அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம், அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஏன்னா வந்து ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் அவங்களோட அண்ணன், தந்தை அந்த மாதிரி போகும்போது அவங்க இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துல உள்ள அந்த கலாச்சாரங்கள், அந்த விஷயங்கள்லாம் என்ன ஆகும், தடைப்பட்டு போயிடும் இல்லைங்களா. அப்போ அதெல்லாம் வந்து அதனால நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனா இதுல வந்து சத்திரியனா என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இவங்க அர்ஜுனர் வந்து போர் பண்ணணும் இல்லைங்களா. அப்போ தர்மத்துக்காக செய்யறது இருக்கலே உகந்தது அப்படின்றத இங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருமனம், இன்டெசிஷன், உறுதியுடன் ஆண்டவனுக்கு சேவை செய்யுங்கள். எப்பயுமே நம்மளுக்கு எதுல ஒரு இன்டெசிஷன் வந்தாலும் நம்ம சுப்பீரியர் அத்தாரிட்டி, அதை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம அணுகணும். அப்போ அது மெட்டீரியலா இருந்தாலும் ஸ்பிரிச்சுவலா இருந்தாலும் சுப்பீரியர் அத்தாரிட்டி கிட்ட போய் நம்ம கேட்கணும். அவங்க நம்மளுக்கு நல்லதை சொல்றவங்களா இருக்கணும் இல்லைங்களா. நம்மளுக்கு பிடிச்சதை சொல்றாங்களா அப்படி தேடி நம்ம போகாம, நம்மளுக்கு நல்லதை சொல்றாங்களா அப்படின்றவங்களை தேடிதான் நம்ம போய் நம்ம நம்மளோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல அர்ஜுனன் வந்து பகவான் அணுகினாங்க. அப்ப உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள், டிவோஷனல் சர்வீஸ பண்ணும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பா என்ன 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 கிடைக்கும், அது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் மூலியமா, அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மூலியமா நம்மளுக்கு செய்யும் போது நம்மளுக்கு கண்டிப்பா எல்லாமே சிறந்ததா அமையும். மெட்டீரியலாவும் சரி, ஸ்பிரிச்சுவலாவும் சரி. அதை வந்து நம்ம இங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கான அத்தியாயம் கர்மயோகம். கர்மயோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயல்கள். நம்ம தினப்படி ஒரு செயல் செய்யறோம், தினப்படி எல்லாருக்கும் சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி அந்த செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கணும். ஏன்னா கர்மத்தின் மூலியமா தான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, நம்மளுக்கு பலன்கள் கிடைக்குது. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்போ நம்ம அந்த செயல்கள்ல ரொம்பவே ஜாகிரதையா இருக்கணும். என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும், அது நம்ம வேதத்துல கொடுத்த மாதிரி நம்ம அந்த செயல்களை நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்போ இங்க வந்து செகண்ட் சாப்டர்ல எல்லாத்தையும் விட்டுட்டு பக்தி தொண்டில் ஈடுபடு அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனர் என்ன சொல்றாங்கன்னா, டிவோஷனல் சர்வீஸ் மட்டும் பண்ணா போதுமா, அப்ப துரத்தல் அல்லது செயல் எது அப்படி இருக்கும்போது என்ன வந்து ஏன் வந்து இந்த போர் பண்ணு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்பாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து அதுக்கான விளக்கங்கள் கொடுப்பாங்க சரிங்களா. அப்போ துரத்தல் அல்லது செயல்,
ரெண்டுல எது சிறந்தது? ஏகம் வத. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்றத அர்ஜுனர் வந்து கொஸ்டினா கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்மயோகம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்மயோகத்தோட லேடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா, கர்மகாண்டா இதெல்லாம் வந்து யோகாவோட லேடர். யோகா லேடர் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே இருக்கிறது வந்து கர்மீஸ் அப்படின்னு சொல்லுவோம். கர்மீஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா தனக்கு தேவையானதை செஞ்சுக்கணும். அது தப்பான வழியில இருந்தாலும் பரவாயில்ல. அத வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும். அப்படி இருக்கிறவங்க வந்து கர்மீஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதே கொஞ்சம் அதிகமா வந்து கர்ம காண்டா. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சுப்பீரியர் அத்தாரிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அவங்களுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணோம்னா, நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அது வேதத்துல நெறைய வந்து ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த இந்த முறைய ஃபாலோ பண்ணோம்னா, நம்மளுக்கு இந்த விஷயம் கிடைக்கும். இப்ப புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணா புத்திர பாகியம் கிடைக்கும். அதே மாதிரி இந்திரன் பதவி அடையறதுக்கு அஸ்வமேத யாகம் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து வேதங்கள்ல 90% வந்து இந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற ஸ்லோகங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வரும்போது கர்மகாண்டால வரும்போது ஹியூமன் பீயிங்ஸ் என்ன பண்றோம்னா நம்மளை விட ஒரு சுப்பீரியர் அத்தாரிட்டி இருக்கு. அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அது வந்து பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்கள்ல வந்துருது. அதுக்கு மேல நம்ம பாக்குறோம் அப்படின்னா யோகா லெடர்ல கர்மயோகா, இது நிஷ்காம கர்மயோகா அப்படின்றத பார்ப்போம். நிஷ்காம கர்மயோகா அப்படின்னா என்னன்னா பலனை எதிர்பார்க்காம முழுக்க முழுக்க பகவானுக்காக செய்யற செயல்கள். அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகா. ஏன்னா இந்த இந்த உலகத்துல எல்லாமே என்னது ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? அப்ப சோல், சூப்பர் சோல் இதெல்லாம் தான் எட்டர்னல். எப்பயுமே எட்டர்னல் விஷயம் தான் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கணும். அப்படின்னும் போது பகவானுக்காக சேவை செய்யறது தான் இந்த சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் அப்படின்றது வேதத்துல இருக்கு. பாகவதத்திலும் நம்ம படிக்கும்போது இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அன்கண்டிஷனல் லவ்வோட அன்போட ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா எப்படி செய்வாங்க அன்கண்டிஷனல் லவ்வோட சேவைகள் செய்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அன்கண்டிஷனல் லவ்வோட அன்போட, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்பிக்கை, அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சேர்த்து ஒரு விஷயத்தையும் தர்ம வழியில பகவான் விருப்பப்பட்ட அளவுக்கு நம்ம செய்யும்போது அது நிஷ்காம கர்ம யோகா அப்படின்ற பட்சத்துக்கு வரும். அதுதான் உயர்ந்த நிலை. அதுக்கப்புறம் ஞான யோகா. ஞான யோகான்றது நிறைய நாலேஜ் அக்குமுலேட் பண்ணிக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகான்றது தியான முறையில நம்ம பகவானோட கனெக்ட் பண்ணிக்கிறது. மெடிடேஷன் முறையில முனிவர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க அப்போ யாரு ஒருத்தவங்க மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி அஷ்டாங்க யோகா பண்றாங்களோ அவங்களுக்கு நிறைய மிஸ்டிக் பவர்ஸ் கிடைக்கும். அதாவது இந்த சித்தர்கள்லாம் பாக்குறோம் இல்லைங்களா? நிறைய இந்த விஷயங்க தண்ணி மேல நடக்கிறது, அப்புறம் அவங்க எல்லாம் எங்க வேணாலும் டிராவல் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் அந்த சக்தி எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட சென்சஸையும் மனதையும் போக்கஸ்டா பகவான் மேல வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சக்தி மிஸ்டிக் பவர் வந்து கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி மிஸ்டிக் பவர் கிடைக்குது அப்படின்னா யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஒரு சிலவங்க இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த சக்தியை வந்து வேற வேற விஷயத்துல பயன்படுத்துவாங்க. ஆனா டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதையும் பகவானுக்காகவே பக்திக்காகவே பயன்படுத்துவாங்க. அதுக்கு மேல இருக்கிறது பக்தி யோகா. யோகா லெடர்ல அதுக்கு மேல நம்ம பாக்குறது பக்தி யோகா. பக்தி யோகான்றது முழுக்க முழுக்க பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுதான் பக்தி யோகா. சரிங்களா? அப்போ இதுதான் இருக்குல்ல டாப் மோஸ்ட். அப்ப கீழே கர்மீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா. அப்ப இது எல்லாமே இந்த யோகா லேடர் வந்து நம்ம இந்த 3rd சாப்டர்ல பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அதுதான் நிஷ்காம கர்ம யோகா சிறந்தது அப்படின்றத நியத்தம் குரு கர்ம அப்படின்ற வார்த்தையின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கர்ம காண்டம், கர்ம யோகா இது ரெண்டுல எது சிறந்தது அப்படின்றத நம்ம வந்து பிரவர்த்திதம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அது என்னன்னா 3.17 to 3.35 வரைக்கும் எத் ஆஷரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்ற வார்த்தையின் மூலியமா. அப்புறம் மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்றதையும் இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இக வைரினம் அப்படின்றது நம்ம என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது நேத்துக்கே நம்ம ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா? எதனால வந்து ஃபால் டவுன் ஆகுறோம், எதனால கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்கு புலன் பொருட்கள் மேல ஒரு அட்டாச்மெண்ட் வருது. அது லஸ்டா மாறுது. அதுல இருந்து நம்மளுக்கு அது கிடைக்கலன்னா கோபம் வருது. அதுக்கப்புறம் நம்ம ஃபால் டவுன் ஆகிறோம் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு 66-65 அந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அதை கூட ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லலாம்னா இப்போ ஒரு குழந்தை இருக்கு, டிவி பார்க்கணும்னு அடம் பண்ணுது. டிவி தான் அந்த பொருள், சென்ஸ் ஆப்ஜெக்ட்.
அது அது வந்து அது பார்க்கணும் அப்படின்றது அதுக்கு வந்து ஒரு பந்தம் ஏற்படுது. அது வந்து அதுவே வந்து என்னது ஆசையா மாறுது. ஆசையா மாறும்போது, இல்ல இன்னைக்கு பார்க்க வேணாம். கண் வந்து இது கண்ணுக்கு கெட்டது. இல்லன்னா எக்ஸாம் இருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி அத தடுக்கும்போது, அது என்னவாயிடும் அதுக்கு? கோபத்த குடுக்கும் இல்லைங்களா? இல்ல நான் டிவி பார்த்தே ஆவேன் அப்படின்னு சொல்லி அடம் பண்ணும். அடம் பண்ணும்போது அது கோபத்துல என்ன பண்ணும்? ரொம்பவே என்ன செய்யறோம்னு தெரியாத அளவுக்கு அது உருண்டு உருண்டு அழுது எப்படியாவது அத வந்து அடையணும் அப்படின்றதுலே தீர்மானமா இருக்கும் இல்லைங்களா? அதனால அதுக்கு அவங்க வீட்ல பனிஷ்மென்ட் குடுப்பாங்க. இப்போ அதே மாரி பெரியவங்களுக்கு அதே மாதிரி ஒரு புலன்பொருள் ஏதாவது ஒண்ணு இருக்கும். அது ஒரு கெட்ட பழக்கங்களா இருக்கலாம். இல்ல ஒரு கெட்ட ஏதோ ஒரு சாஸ்திரத்துல தர்மம், வழி அப்படின்னு இல்லாத ஒரு செயலா இருக்கலாம். அது மேல நம்மளுக்கு ஒரு பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா, அது என்ன ஆயிடும்? அது நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்துல நம்மளுக்கு ஃபால் டவுன் ஆகுறோம். இந்த விஷயத்த நேத்து நம்ம ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது எந்த இடம்? சென்ஸ் என்ஜாய்மென்ட் அந்த பொருட்கள். அது வந்து நம்ம எதோட நம்ம பாண்டிங் வச்சுக்கிறோம் அப்படின்றத சர்வ ஜாக்கிரதையா இருந்தோம்னாலே, நம்மளுக்கு இந்த கஷ்டங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில வராது அப்படின்றத 2ண்ட் சாப்டர்ல தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சாப்டர்ல நம்மளோட மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்றத பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏக்கம் மத்த 3.1 to 3.2 அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல அர்ஜுனர் கேட்பாங்க. எது வந்து சிறந்தது? ரினவுன்ஸ் பண்றதா இல்ல செயல்படுறதா அப்படின்றத கேட்பாங்க. அதுக்கு பகவான் சொல்லுவாங்க, செயல்படுறது சிறந்தது அப்படின்றத சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஹரே கிருஷ்ண மாதாஜி, லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण 3.6 3.6 माताजी. ओम श्री परमात्मने नमः। अथ तृतीयो अध्यायः। कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारस उच्यते। हरे कृष्ण. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனத்தை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். அதாவது பகவான் வந்து ரெண்டு விதம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களின் மீது மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். பிரிட்டண்டர் அப்படின்னு சொல்றாங்க. யார சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்க்க சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. ஆனா வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. நிறைய நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஒரு சில இடத்துல வெளியில போனோம்னா பார்க்க எல்லாமே இது நிறைய வந்து ஒரு சன்னியாசிக்கான ஒரு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்களோட பழக்க வழக்கங்கள் பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன் பேசுறது இல்லைன்னா அவங்க குடும்பத்துல எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. அதுக்கப்புறம் தீய பழக்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஈடுபடுறது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த மாதிரி அதாவது மனசளவுல சந்நியாசம் இருக்கணும் அப்படின்றதுதான் இங்க வந்து பகவான் சொல்றாங்க. வெளியில பார்க்க அதாவது நம்ம இப்ப புலன் செயல்களை கட்டுப்படுத்தினா மட்டும் பத்தாது. புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடக்கூடாது. ஆனா அந்த மாதிரி அலைப்பாய விடுறவங்க என்னன்னு சொல்றாங்க பகவானிங்கன்னா, அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்லோகம் இருக்கு. அப்ப யாரு வந்து சிறந்தவங்க அப்படின்றதையும் பகவான் இங்க சொல்லியிருப்பாங்க. யாரு ஒருத்தவங்க அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய செஞ்சுக்கிட்டே அதாவது ஃபேமிலி இது கிரகஸ்தர்களா கூட இருப்பாங்க. ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய செய்வாங்க. ஆனாலும் அவங்களோட மனம் ஃபுல்லா எப்படி இருக்குன்னா பகவான் மேல நிலைச்சிருக்கும் பக்தி தொண்டுல அவங்க ரொம்பவே ஈடுபட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறது மிகவும் சிறந்தது அப்படின்றத பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணமும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிசாவுல பூரி ஜெகநாத் மந்திர் இருக்கு இல்லைங்களா? அங்க வந்து இப்ப கூட ரத யாத்திரை அது வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரத யாத்திரை நடக்கிற ஒவ்வொரு சமயத்திலும் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிங் இருக்காங்க இல்லைங்களா ஒரிசால அவங்க வந்து அந்த ரத்தம் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அதை வந்து அந்த தெருவை வந்து அவங்க வந்து ஸ்வீப் பண்ணணும். அப்பதான் அந்த ரத்தம் வந்து கிளம்பும். அது ஒரு தாத்பரியம் ட்ரெடிஷனா அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. கிங்ன்ற பட்சத்துல அவங்க எப்படி இருப்பாங்க அவங்களுக்கே வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஆனாலும் அவங்க பகவானுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ரத யாத்திரை நடக்கிற அப்பையும் அவங்க வந்து தெருவை வந்து அவங்க கிளீன் பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு கிரகஸ்தரா இருந்தாலும் அதாவது ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டிவோஷனல் சர்வீஸ பகவானுக்காக எந்த ஒரு இதுவும் இல்லாம அவங்க வந்து செய்வாங்க. சரிங்களா? அப்ப அப்படிப்பட்டவங்க வந்து சிறந்தவங்க. அதாவது பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சுக்கிட்டே
டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபடுறவங்க மிகவும் சிறந்தவங்க அப்படின்றது வந்து பகவான் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு ஸ்லோகமும் இருக்கு. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிஸ்கிரைப் டியூட்டி விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த மெட்டீரியல் கிராஸ் பாடி இருக்கு இல்லைங்களா, இதையே நம்மளுக்கு பராமரிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படும், ஒரு அஹ், ஒரு ஒர்க் நம்ம செய்யணும். அப்போ நம்ம எந்த விதமான வேலையும் செய்யாம நம்ம வந்து ரினௌன்ஸ் பண்ணி இருந்தோம் அப்படின்னா நம்மளே நம்மளால பாதுகாத்துக்க முடியாது. நம்மளே இன்னொருத்தவங்களுக்கு பாரம் ஆயிடுவோம். அப்போ அதனாலயும் என்னது, ஒர்க் வந்து ரினௌன்ஸ் பண்ணக்கூடாது. நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய அவசியம் செய்யணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள பகவான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, சாண்டிங் அது இருக்கலே முக்கியமான ஒரு விஷயம். கலிகாலத்துல நம்ம அதாவது 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா? சத்யுகம், திரேதாயுகம், துவாபரம், கலியுகம். அதுல பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம சங்கீர்த்தனம். நம்மளுக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி நாம சங்கீர்த்தனம், ஹரிநாமம், பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது தான் இருக்கலே சிறந்த ஒரு முறை அப்படின்றத நம்மளுக்கு வேதத்துல கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு ஒரு யுகத்துக்கும் ஒரு ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி. மெடிடேஷன் சத்யுகத்துக்கு, திரேதாயுகத்துக்கு ஃபயர் சாக்ரிஃபைஸ், துவாபர யுகத்துக்கு டெம்பிள் வர்ஷிப். ஆனா கலியுகத்துக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணா போதும், பகவான் நாமத்தை உச்சரிச்சால் போதும். அவங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைச்சதோ, பலன்கள் கிடைச்சதோ அதுவே நமக்கும் கிடைக்கும். ஏன்னா நமக்கு என்ன அப்படி என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து என்னன்னா இங்க நம்மளுக்கு லைஃப் ஸ்பேன் ரொம்பவே கம்மி. அதுக்கப்புறம் பியூரிட்டியும் ரொம்ப கம்மியா இருக்கும் கலிகாலத்துல. இப்ப பாத்தீங்கன்னா யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணணும்னா அதுக்கு நிறைய பொருட்கள் நம்ம பயன்படுத்துவோம். அதெல்லாம் வந்து ரொம்ப பியூரா இருக்கணும். ஆனா இப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு பியூரான ஒரு பொருட்கள்லாம் கிடைக்காது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் காரணமா அப்புறம் மக்களுக்கு பக்தி மேல அவ்வளவா ஈடுபாடு இருக்காது. அப்படின்ற ஒரு அந்த ஒரு விஷயத்தினாலையும் அப்போ நம்மளுக்கு இது வாழ்நாள் கம்மி. அதுக்கப்புறம் பியூரிட்டியும் ரொம்ப கம்மியா இருக்கும் பொருட்கள்ல. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்லயும் அந்த அளவுக்கு, அதாவது கலிகாலத்துல யாரெல்லாம் இருக்குமோ அவங்க எல்லாருக்கும் அது வந்து ஒரு டிராபேக்கா இருக்கு இல்லைங்களா? டிவோஷனல் சர்வீஸ்ல அந்த அளவு ஈடுபாடும் இருக்காது. அப்போ அவங்களுக்கு மிகவும் எப்பயுமே வந்து ரொம்ப கஷ்டமா டல்லா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியான பேப்பர்ன்ற மாதிரி நமக்கு வந்து வெறும் நாம சங்கீர்த்தனம். ஆனா அதையே நம்ம அப்சார்ப்டா பண்ணோம் அப்படின்னா, சத்தியுகத்துல மெடிடேஷன் பண்ணதுக்கும் துவாபர யுகத்துல டெம்பிள் வர்ஷிப் பண்ணதுக்குமான பலன் என்ன கிடைக்குமோ அந்த பலன் நம்மளுக்கு நாம சங்கீர்த்தனத்திலே கிடைச்சிடும். அப்போ அதை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக தான் சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணாங்க. அதாவது சைத்தன்ய மகாபிரபு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட அவதாரமே தான். ப்ராம்ப்டா வந்து நம்மளுக்கு மொத்தம் தசாவதாரங்கள் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? மச்சக்குர்ம வராக அந்த மாதிரி 10 தசாவதாரங்கள் நம்மளுக்கு தெரியும். ஆனா பகவானோட ஹிடன் அவதாரம்ஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்கு. சத்ய ஆவேஷ அவதாரம், அதுக்கப்புறம் லீலா அவதாரம், குணாவதாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள், பகவானோட லீலைகளும் அவதாரமும் வந்து எண்ணில் அடங்காதது. அது வந்து இவ்வளவுதான் பகவானுக்கு. பகவான் வந்து அன்லிமிட்டெட் அப்படின்னும் போது அவங்களோட இன்கார்னேஷனும் வந்து அன்லிமிட்டடா இருக்கும். அப்போ கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் சிறந்தது அப்படின்றத மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பகவான் என்ன பண்ணாங்க, சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் பண்ணாங்க. எங்க எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 500 இயர்ஸ் முன்னாடி. சரிங்களா? இப்ப இந்த கல்கட்டாவுல அவதாரம் பண்ணாங்க. அவங்க கூடவே வந்து எப்பயுமே பகவான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அசோசியேட்ஸோட தான் வருவாங்க. இப்ப ராமாயணத்துல பாத்தீங்கன்னா லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் இவங்கெல்லாம் வந்து லக்ஷ்மணன் ஆதிசேஷன் அப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகத்திலயும் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணும்போது யார் வந்தாங்க, பலராமன் வந்தாங்க. அதுக்கப்புறம் கோபா கோபிஸ் எல்லாருமே யாரு, கோலோகத்துல இருக்கிற பகவானோட என்ன நித்திய சூரிகளா இருக்கிறவங்க தான். அப்போ அந்த மாதிரி அசோசியேட்ஸோட தான் அவங்க அவதாரம் எடுப்பாங்க. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்யானந்த பிரபு, பலராமர் அவங்களோட அவதாரம் தான் அவங்களும். அதுக்கப்புறம் அத்வைதர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லார்ட் சிவாவோட இன்கார்னேஷன். அதுக்கப்புறம் கதாதரர் ராதாராணியோட இன்கார்னேஷன். அதுக்கப்புறம் ஸ்ரீவாஸ் நாரத முனியோட இன்கார்னேஷன். அப்ப இவங்க 5 பேரும் இவங்களதான் நம்ம பஞ்சதத்வா அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவதாரம் எடுத்து நாம சங்கீர்த்தனத்தை கலிகாலத்துல கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து ஹியூமன்ல வந்து ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவதாரம் பண்ணாங்க. அப்ப எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க, நாம சங்கீர்த்தனத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதுதான் அதனாலதான் எப்பயுமே நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்டா நம்ம அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரிச்சுட்டு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த
அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறது வழக்கமா வச்சிருக்கோம். எதனால அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நம்ம திருப்பி நன்றிகள் சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்களுக்கு நம்ம மரியாதையும் கொடுப்போம். அதே மாதிரி இவங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நாம சங்கீர்த்தனத்தை கொடுத்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு நன்றிகளை சொல்ற விதமா நம்ம பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறோம். அப்போ இது எதனால இது என்னது, பிரிஸ்கிரைப் டியூட்டி ஃபார் கலியுகா. கலியுகத்துல பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது தான் இருக்கல சிறந்தது. அப்போ நம்ம அவசியம் என்ன பண்ணணும், ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். அது நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும்ன்றது இருக்கலே பிரிஸ்கிரைப் டியூட்டி கலியுகத்துக்கு நாம சங்கீர்த்தனம். அதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில தினமும் நித்தியப்படி நம்ம அதை சொல்லிட்டு இருக்கணும். ஆரம்பத்துல வந்து ஒரு 10 டைம்ஸ் அப்படி ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் 108 தடவை, அது ஒரு மாலை, ஒரு ஒரு ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அதை வந்து அதிகரிச்சுக்கிட்டே நம்ம வந்து போகலாம். ஆனா குறைஞ்சபட்சம் வந்து 16 ரவுண்ட்ஸ் வரைக்கும் கண்டிப்பா பண்ணணும். அதுக்கு மேல சொல்றது மிகவும் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண 3.13. ஹரே கிருஷ்ணா. யக்ஞசிஷ்டாஷின சந்தோ முச்சந்தே சர்வ கில்பிஷைஹ புஞ்சதே தே த்வகம் பாபா யே பசந்த்யாத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். சரிங்களா? யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பார்கள் பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, பிரசாதம் எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றது நம்ம இந்த மைண்ட் மேப் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். பகவான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, காரணோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க, அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீரோதய கஷாய விஷ்ணு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து 8th சாப்டர்ல பார்ப்போம். அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி உருவாச்சு, நம்மலாம் எப்படி வந்தோம் அப்படின்ற வரைக்கும், அதுக்கப்புறம் நம்ம எப்படி லிபரேட் ஆகும் அப்படின்ற வரைக்கும் 8th சாப்டர்ல நம்ம வந்து கோலோக சார்ட்ல பாகவதத்துல சொன்ன ஸ்லோகத்தின் அடிப்படையில நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அப்போ பகவான் வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா இருக்கும்போது அவங்களோட நாபி கமலத்துல இருந்து பிரம்மா உருவானாங்க. பிரம்மா உருவான உடனே பகவான் அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதங்களை கொடுத்தாங்க. பிரம்மா உருவான உடனே அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, ஃபுல்லா ஒரே அமைதியா இருட்டா இருந்தது. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னு தப அப்படின்ற ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. உடனே அவங்க தபஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. தபம் பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய வருடங்கள் பண்ணதுக்கு அப்புறம் பகவான் அவங்களுக்கு வேதத்தை கொடுத்தாங்க. வேதம் தான் ஆதாரம். அதுல அதாவது நம்மளுக்கு ஒரு சோல்க்கு என்ன வேணும், ஒரு நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான எல்லா ஆன்சர்ஸும் எதுல இருக்கும், வேதத்துல இருக்கும். அதுதான் ஆதாரம். அப்ப அதை வந்து பகவான் வந்து பிரம்மாக்கு கொடுத்தாங்க. அதுல என்னென்ன வேதங்கள்னு பாத்தீங்கன்னா, ரிக் யஜு சாம அதர்வன வேதங்கள், 4 வேதங்கள் நம்மளுக்கு கிடைச்சது. அந்த வேதங்களை சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, முனிவர்கள்லாம் யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணுவாங்க. சரிங்களா? யாகங்கள் யஜ்ஞங்கள், அதாவது இந்திரனுக்கு மழை வேணும் அப்படின்னா இந்திரனுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னென்ன வேணுமோ, இப்ப நம்ம பொங்கல் அப்ப என்ன பண்றோம், சூரிய பகவானுக்கு நன்றிகள் தெரிவிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயமும் தேவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த வேதங்கள்ல நம்ம இந்த மாதிரி யாகங்கள் யஜ்ஞங்கள் செய்யும் போது அவங்க அதுல சந்தோஷப்பட்டு அவங்க என்ன பண்றாங்க, நமக்கு எல்லா விதமான நன்மைகளும், ஒரு லிவிங் என்டிட்டிக்கு என்ன வேணுமோ அது அத்தனையும் அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? வேதத்தை நம்ம பாராயணம் பண்றோம். நாமனா கோயில் எல்லாம் இப்ப பூஜைகள்லாம் யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ அதன் மூலியமா தேவர்கள் சந்தோஷப்படுறாங்க. தேவர்கள் சந்தோஷப்பட்டு என்ன பண்றாங்க, நமக்கு வேணுங்கிற செல்வங்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அதுல இருந்து கிடைக்கிற தானியங்கள், ஏன்னா சீடுக்குள்ளார இருக்கிற உயிர்ல இருந்து அதுக்கப்புறம் அது வளர்றதுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது காற்று, நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு செடி வளருது இல்லைங்களா? அப்போ அது எல்லாத்தையும் யாரு பண்ணி கொடுக்குறாங்க, பகவானும் தேவர்களும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விளைந்த ஒரு பயிர்களில் இருந்து நம்ம எடுத்து செய்யற சாப்பாடு பிரசாதம்,
நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும். இது எல்லா ரிலிஜன்லயுமே இந்த இந்த தாத்பரியம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதாவது எப்பயுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பாடு எடுத்துக்கணும். ஏன்னா இப்ப நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சாங்கன்னா நம்ம திரும்பி என்ன சொல்றோம், நன்றிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? தினப்படி யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நன்றி அப்படின்னு சொல்றோம். அப்போ இவ்ளோ விஷயங்கள் இருக்கு நம்ம எடுத்துக்கிற சாப்பாட்டுக்கும் பின்னாடி. அந்த சீட்ல இருந்து அந்த அதுல உள்ள உயிரிலிருந்து அதுக்கப்புறம் வேதங்கள், அதன் மூலியமா தேவர்கள் திருப்தி அடைஞ்சு நம்மளுக்கு கொடுக்குற அந்த இயற்கை செல்வங்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு சாப்பாடா கிடைக்குது. அப்ப அந்த சாப்பாட நம்ம இவங்க பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு என்ன அது கிடைக்கும், பாபங்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அதனாலதான் எப்பயுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்மளோட ஃபுட்டை நம்ம எடுத்துக்கணும். அப்ப தினசரி செயல்ல நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். தினப்படி என்ன பண்ணணும்ன்றது ஒண்ணு, நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன ஒரு சாப்பாடு எடுத்துக்கிட்டாலும் அதை என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம அதை பிரசாதமா எடுத்துக்கணும் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். இததான் நம்ம ஸ்லோகத்துல பார்த்தோம் 3.13ல. சரிங்களா? அப்போ இதுல இந்த ஸ்லோகத்துல என்ன போட்டிருக்காங்க, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். மாதாஜி 3.42. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து சஹ. ஹரே கிருஷ்ணா. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனத்தை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் தளம் இந்த அளவுல நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். சரிங்களா? வெறும் சென்ஸ் என்ஜாய்மெண்ட், நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. என்ன தேவையோ இது ரெண்டுமே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். புலன்கள் தளம், புலனின்ப தளம், அதாவது உடல் தளம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க வேண்டாம். நமக்கு என்ன தோணுதோ என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யறது. அதே மனத்தளம் அப்படின்றது மனதிற்கு இன்பத்தை கொடுக்குற அளவுக்கு யோசிச்சு செய்யற விஷயங்கள். அதே அறிவு சார்ந்ததுன்றது எது நல்லது எது கெட்டது அப்படின்றத பகுத்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் எது உயர்ந்த விஷயமோ அதை செய்யறது. ஆன்மீகம்ன்றது பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யற செயல்கள். அப்போ செயல்கள் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கு. இதுல உயர்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக தலம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு சேரியட், இதுதான் அந்த ஸ்லோகத்தோட மைண்ட் மேப்பை நம்ம வச்சுக்கலாம். அதுல என்ன பார்த்தோம் அப்படின்றதுக்கான விளக்கம் இதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது புலன்கள், நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லைங்களா, கண், காது, மூக்கு, கை, வாய், இந்த மாதிரி புலன்கள் இருக்கு இல்லைங்களா, இது 5 குதிரைகள் மாதிரி. அதுக்கப்புறம் மனம் அப்படின்றது இந்த கயிறு மாதிரி, குதிரைய கடிவாளம் போட்டு கட்டுறோம் இல்லைங்களா, அந்த கயிறு மாதிரி. அறிவு அப்படி அதாவது நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ்ன்றதுதான் டிரைவர் மாதிரி. அதுக்கப்புறம் ஆத்மா தான் அதுல உள்ள பேசஞ்சர். இந்த சேரியட், இப்போ ஒரு சேரியட் வந்து கரெக்டா அதோட பாதையில போகணும், சேஃப் ஜேர்னியா இருக்கணும், அதோட டெஸ்டினேஷன் அடையணும் அப்படின்னா இந்த குதிரைகள் கயிறு இதெல்லாம் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கணும், இன்டெலிஜென்ஸோட கண்ட்ரோல்ல இருக்கணும் இல்லைங்களா? அப்பதான் இந்த பேசஞ்சர் என்ன பண்ண முடியும், சேஃபா போக முடியும். இல்லைன்னா என்ன ஆயிடும், வழியில எங்கேயாவது தவறுகள் விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா கண்டபடி என்ன ஆகும், அது வந்து போகும். அது வந்து ரொம்ப ஒரு சேஃப் ஜேர்னியா இருக்காது. அதே மாதிரிதான் இப்ப நம்மளோட உடம்பும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமன் லைஃப், அதாவது இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து எப்பயுமே அதோட இஷ்டத்துக்கு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணும். அப்போ மனம் அப்படின்றது என்ன பண்ணோம்னா இன்டெலிஜென்ஸ் சொல்றத நல்லது எது கெட்டது எது, அதாவது கர்ம யோகால பாத்தீங்கன்னா விக்கர்மா, கர்மா, அகர்மா அப்படின்னு 3 விதம் இருக்கு. கர்மா அதாவது விக்கர்மான்றது சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ், நம்ம வந்து வேதத்துல புறக்கணிக்கப்பட்ட விஷயங்கள், அந்த விஷயங்களை செஞ்சா அது வந்து விக்கர்மா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பாப செயல்கள்னு சொல்லலாம், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பாப செயல்கள் விக்கர்மா. அதே வந்து கர்மா அப்படின்றது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், நான் இது செய்யறேன் எனக்கு இது கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்த்து செய்யற செயல்கள். அதே வந்து அகர்மா அப்படின்றது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளோட கடமைகளை டிட்டாச்மெண்டோட செய்யறது, அதாவது செயல்கள்ல நம்ம செய்யறதுதான் நம்மளோட கடமை,
அதுல ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்சா செய்யறது விக்ரமா. அதுவும் பகவானுக்காக செய்யற செயல்கள், அதாவது டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றதுதான் அக்கர்மா. சரிங்களா? அப்போ இந்த நுண்ணறிவு வந்து பகுத்து சொல்லும், இந்த விஷயம் செய்யக்கூடாது, இது செய்யணும் அப்படின்றது சொல்லும். மனம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுதான் நம்மளோட எனிமி இல்லைன்னா ஃப்ரெண்டு. அது நம்ம 6th சாப்டர்ல நம்ம பார்ப்போம். மனம் நமக்கு விரோதி அப்படின்னும் போது அது பாப செயலை செய்யும். மனம் நமக்கு நண்பன் அப்படின்னும் போது அது நம்மளுக்கு என்ன நல்லதோ அதை செய்ய நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும், அதை நோக்கி போகும். சரிங்களா? அப்ப மனம் அதுதான் இருக்கிறதுல என்னது, நம்மள பந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அது மனம் என்ன பண்ணும், நுண்ணறிவு எந்த விஷயத்த சொல்லுது அதை கேட்டு நம்மளோட சென்சஸ் என்ன பண்ணணும், நல்ல பாதையில அதை கொண்டு போகணும். அப்ப இது மூணும் எல்லாமே கரெக்டா இருந்தது அப்படின்னா ஆத்மா எப்படி இருக்கும்னா, எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாம அது என்ன பண்ணும், அது சேஃப் ஜர்னில அடைய வேண்டிய இலக்கை அதால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். அதாவது என்னன்னா, செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. ஜட பொருள் நேத்துக்கு பார்த்தோம் இல்லைங்களா, நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அது நல்லதா இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். புலன்கள் அத ஜட பொருளை விட புலன்கள் உயர்ந்தது. அதுக்கப்புறம் புலன்களை விட மனம் உயர்ந்தது. புத்தி வந்து மனத்தை விட உயர்ந்தது. ஆத்மாவோ புத்தியை விட உயர்ந்தது. அப்ப உயர்ந்த ஆத்மாவுக்கு என்ன தேவையோ அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புண்ணிய காரியங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம இப்ப சாப்பிடுறோம், எப்படியும் நம்ம வந்து எல்லாருமே லிவிங் என்டிட்டி சாப்பிடுறோம். ஆனா அதே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய டைம் என்னென்னமோ பாக்குறோம் இல்லைங்களா, டிவில பாக்குறோம், இல்லைன்னா யாரு கூட பேசிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 24 hours பகவான் நம்மளுக்கு கொடுத்த என்னது அக்கௌண்ட்ல போட்டிருக்கிற பணம் மாதிரி அதை நம்ம செலவு பண்றோம். அது பகவானுக்காக நம்ம சாண்டிங் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி நம்ம செலவு பண்ணலாம். அப்ப இந்த மாதிரி நம்மளோட ஆக்டிவிட்டிஸ பகவானுக்காக, பகவானை மையப்படுத்தி அப்புறம் பூஜைகள் பண்றது, இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும்போது செயல்கள் எல்லாம் என்னது, இதுக்காக ஒண்ணும் தனியா வந்து நம்ம வந்து பிரயத்தனப்படுறது இல்ல. நம்ம தினப்படி செய்யற செயல்களையே பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யும் பொழுது அந்த அளவுக்கு நம்ம மனத்தை நம்ம பக்குவப்படுத்திக்கணும். இந்த விஷயம் நல்லது. ஏன்னா நம்ம எவ்வளவு இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல என்னென்ன விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் அதுல நம்மளுக்கு கம்ப்ளீட் சாட்டிஸ்பாக்சன் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அவ்வளவு பெர்ஃபெக்ட்டா எனக்கு இதுல எனக்கு எல்லாமே நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்றது கிடையாது. ஒரு வீடு வாங்கினா கூட அடுத்தது வேணும். அதை வந்து சாப்பிட்டா கூட இன்னும் அடுத்த வேலைக்கு இன்னும் எப்படி எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு அடுத்து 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 நம்மளுக்கு என்ன பண்ணும், அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல. ஒண்ணு கிடைச்சதுன்னா அதை என்ஜாய் பண்றதுக்கு முன்னாடி அடுத்ததை பத்தி நோக்கி நம்ம யோசிச்சு போயிட்டே இருப்போம் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராக்ரஸ்ல இருக்கும்போது நம்மளுக்கு அமைதியும் சந்தோஷமும் நிச்சயமா கிடைக்குமானா கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது விரும்புறது என்ன, சந்தோஷமும் அமைதியும். அப்ப அந்த சந்தோஷமும் அமைதியும் இந்த மாதிரி அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் உள்ள ஒரு மெட்டீரியல் இது சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருக்குமானா அது என்னது, எவ்வளவு கிடைச்சாலும் இன்னும் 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 அப்படின்ற ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம அதை எங்க நம்ம வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்துல நம்மளால கம்ப்ளீட் பீஸ்ஃபுல்லும் அதுக்கப்புறம் வந்து பீஸ்ஃபுல்னஸும் அதுக்கப்புறம் ஆனந்தத்தையும் நம்மளால அடைய முடியும் பகவானுக்கு. அதாவது நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா சந்தோஷமா இருப்போம், நிம்மதியா இருப்போம். போகும்போது கவலையோட போனா கூட வரும்போது நம்மளுக்கு ஒரு அமைதி இருக்கும். ஏன்னா நம்மளோட ஒரு சுப்பீரியர் அத்தாரிட்டி இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஆத்மா வந்து அமைதிப்படுது. ஏன்னா அந்த ஃப்ராக்ரன்ஸா இருக்கட்டும், நம்ம பகவானை தரிசனம் பண்ண அந்த ஒரு முறையா இருக்கட்டும், அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, ஒரு அமைதி கிடைக்குது. நீங்களா போகும்போது சஞ்சலத்தோட போனா கூட வரும்போது அமைதியா வரும். அது எதனால அப்படின்னும் போது அது நம்ம ஆத்மா வந்து என்ன ஆகுது, அந்த இடத்துல ஸ்டெபிலைஸ் ஆகுது, அதனால நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ நம்ம மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல போய் சந்தோஷத்தையும் அமைதியும் தேடிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இருக்கிறத சந்தோஷமா அனுபவிச்சுக்கலாம். ஏன்னா நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கைன்னும் போது எதையும் நம்மளால எடுத்துக்கிட்டும் போக முடியாதுன்னும் போது அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, அன்லிமிட்டடா நம்ம போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதே நம்ம வந்து இருக்கிற அளவை வச்சுட்டு அதுலயே சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கிற ஆன்மீகத்துல நம்மள வந்து என்கேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப இதுதான் நம்ம இந்த இதுல அப்ப எதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த வர ஸ்லோகத்துல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல மாதாஜி 21 மாதாஜி 21. Okay. Hare Krishna. यद्यदाचरति श्रेष्ठ तत्तदेवेतरो जनः स यत्
प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते. हरे कृष्णा. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ, இப்ப நம்ம குழந்தைங்க கூட என்ன பண்ணுனா, நம்ம என்ன செய்யறோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணும். ஒரு சின்ன ஒரு இன்ஃபேண்டா இருந்தா கூட நம்ம போன்ல பேசணும்னா அது உடனே அதுவும் ஒரு ஏதோ ஒண்ணு எடுத்து வச்சுட்டு பேசவே தெரியாது, ஆனா அதே மாதிரியே செஞ்சு செஞ்சு பார்க்கும் இல்லைங்களா? அப்புறம் நம்மளோட செப்பல்ஸ் போட்டுட்டு நடந்து பார்க்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது என்ன பண்ணும், ட்ரை பண்ணிட்டே இருக்கும். அம்மா செய்யறது அப்படியே செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஃபாலோ பண்ணும். அப்ப பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. இப்ப என்ன ஆச்சு, அர்ஜுனர் என்ன சொல்றாங்க, சத்திரியனா இருக்காங்க அவங்க, அப்போ நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னது, அவங்க போர் பண்ணணும். அப்போ அர்ஜுனர் நான் போர் பண்ணலன்னு ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதையே தான் என்ன பண்ணாங்க, அர்ஜுனரே போர் பண்ணல, நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வரவங்களும் ஃபாலோ பண்ணிடுவாங்க இல்லையா? அதனால பகவான் வந்து இங்க எடுத்து சொல்றாங்க, எப்பயுமே வந்து முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா ராமர், கிருஷ்ணர் அவதாரத்திலயும் சரி, பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு வாழ்க்கை முறைய, ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை முறையை ராமாவதாரத்துல நம்ம வந்து பார்ப்போம் இல்லைங்களா? என்ன மாதிரி ஒரு கண்ணியமான ஒரு முறையில ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றது, அதே மாதிரி சீதாமாவோட வாழ்க்கை முறையிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் எப்படி வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்றத. அதாவது சகோதரர்களோட பாசமா எப்படி இருக்கிறது, அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் எப்படி அவங்க வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ராமாயணத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ராமர் வந்து, அதாவது பகவானுக்கு வந்து ஒரு லீலை அவதாரம் எடுக்கணும், ஒரு லீலை செய்யணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா he is renounced person அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது இல்லைங்களா? ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு அவதாரம் எடுக்கும்போது கரெக்டா அந்த ப்ராப்பரான டியூட்டி அவங்க என்ன பண்றாங்க, செஞ்சு காமிக்கிறாங்க. எதனால செஞ்சு காமிக்கிறாங்க, அப்பதான் மக்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாரும் ஹியூமன் லிவிங் சோல்ஸ் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. அது மாதிரி கிருஷ்ண அவதாரத்திலும் சரி, ராமர் அவதாரத்திலும் சரி, அவங்க என்ன பண்றாங்க, குருகுலம் போய் கல்வி கற்கிறாங்க. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, வேதத்தையே பகவான் தான் கொடுத்தாங்க. அப்ப அந்த வேதத்தை கொடுத்த பகவானுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவதாரம் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்க, குருகுலத்துல போய் அவங்க படிக்கிறாங்க இல்லைங்களா? வசிஷ்டர்கிட்ட போய் கத்துக்கிறாங்க, சாந்தியப்பு முனிகிட்ட போய் கத்துக்கிறாங்க. அப்போ அவதாரமா எடுக்கும் போதும் பகவான் வந்து அதை வந்து செஞ்சு காமிக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு அடைய வேண்டியதுன்றது எதுவும் கிடையாது, ஆனாலும் செஞ்சு காமிக்கிறாங்க. எதனால அப்படின்னும் போது முன்னுதாரணமா இருக்கணும். அப்பதான் வழி பின்னாடி வரவங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக செய்யறாங்க இல்லைங்களா? அததான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 3.36 38 3638 36 okay 36. हरे कृष्णा. अर्जुन उवाच अत केन प्रयुक्तोऽयं पापं चरति पूरुषः अनिच्छन्नपि वाष्णेय बलादिव नियोजितः. 37 38 37 படிச்சுக்கோங்க மாதாஜி. 37 படிக்கிட்டா? படிச்சுக்கிடுங்க. श्री भगवान् उवाच काम एष क्रोध एष रजो गुण समुद्भवः महाशनो महापाप्मा विद्येनमिह वैरिणम् धूमेनाव्रियते वह्निर् यथादर्शिमलेन च यतोल्बेनावृतो गर्भस्तथा तेनेदमावृतम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது இந்த ஸ்லோகமும் சொல்லிடலாங்களா மாதாஜி? அது முடிக்கிற ஸ்லோகமும் சொல்லிடுறீங்களா? முடிக்க ஆயிடுது. ஓகே. சரி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம யோகோ நாம த்ரிதீயோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.36 அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ஜுனர் கூறுகிறார், என்ன சொல்றாங்கன்னா, விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுவதா
ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாப காரியங்களை எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்றத இங்க அர்ஜுனர் கேட்பாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது என்ன அர்ஜுனர் கேட்டாங்கன்னா, யாருக்கும் இப்ப விருப்பம் இருக்காது இல்லைங்களா? பாப செயல் பண்ணணும்னு யாருக்காவது விருப்பம் இருக்குமா? இருக்காது. ஆனாலும் பலவந்தமா அதை வந்து நம்ம செய்யறோம். ஒரு சில சமயத்துல வாழ்க்கையில ஒரு சிலவங்க செய்யறாங்க இல்லைங்களா? யாருமே வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாருமே கத்துக்கிட்டு மேல வர்றதுதான். அப்படின்னும் போது எதனால அந்த மாதிரி பாவத்தை வந்து பிடிக்கலனாலும் பலவந்தமா செய்ய வந்து தூண்டப்படுறான் மனிதன், அதாவது லிவிங் என்டிட்டி அப்படின்றத அர்ஜுனர் இங்க கேக்குறாங்க. அதுக்கு பகவான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபால்ஸ் ஈகோ, அதாவது நான் தான் செய்யறேன் அப்படின்றது வந்து கிடையாது. முக்குணங்கள், அதுதான் வந்து, அதாவது மெட்டீரியல் நேச்சர்ல 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா? ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். அந்த குணங்கள் அடிப்படையில தான் ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, செயல்களை செய்யறாங்க. அப்போ அந்த குணங்கள் பேஸ் பண்ணி செய்யறதுனால அந்த ஃபால்ஸ் ஈகோ, நான் அப்படின்ற ஒரு அகங்காரம் இல்லாம நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட கடமைகளை நம்ம ப்ராப்பரா பிரிஸ்கிரைப் டியூட்டில நம்ம செய்யணும் அப்படின்றத ஒரு சில ஸ்லோகங்கள்ல பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 3.38ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசாலும், அதாவது லஸ்ட் அதுதான் நம்மளோட எதிரி, காமம் அதுதான் ஆசை, அதுதான் எதிரி அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதனுக்கும் வேறுபட்டு இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ஆசைகள் எப்படி இருக்கும்னா, நெருப்பு மேல புகை அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர் தப்பு அப்படின்னு தெரியும், இல்ல தப்பு வேண்டாம் அப்படின்னா அவங்களால அதை வந்து செய்யாம இருப்பாங்க. அப்போ அது வந்து நெருப்பின் மேல புகை மாதிரி சீக்கிரமா அது வந்து நம்மளால கிளியர் பண்ணிட முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சிலவங்களோட ஆசை இருக்கும். அது இன்னும் ஒரு சிலவங்களோட ஆசை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து கண்ணாடி மேல படிகிற அழுக்கு மாதிரி. அது இன்னும் கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் வந்து தண்ணி எல்லாம் போட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் டிடர்ஜென்ட் போட்டு நம்ம வந்து கிளீன் பண்ணும்போது கண்ணாடி வந்து கிளீன் ஆகுது இல்லைங்களா? அதுக்கு இன்னும் கொஞ்சம் மெனக்கெடணும். அப்போ ஒரு சிலவங்களோட ஆசை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, சீக்கிரத்துல விடுறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. தப்பான விஷயமா இருந்தாலும் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே இன்னும் ஒரு சிலவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருப்பையாலும் அதாவது மறைக்கப்பட்ட, அது எப்படின்னா இருக்கு இல்லைங்களா? மதரோட அதுக்குள்ளார இருக்கிற குழந்தை, அதாவது அந்த வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், அந்த அளவுக்கு அவங்களோட ஆசைகள் இருக்கும். என்ன சமாதானப்படுத்திக்கிட்டாலும் அது தப்புன்னு தெரிஞ்சாலும் அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருப்பாங்க. அப்போ இது வந்து குணங்கள் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து குட்னஸ்ல வரும், இது வந்து பேஷன்ல வரும், இது வந்து இக்னரன்ஸ்ல வரும். தப்பான காரியமா இருந்தாலும் எனக்கு அதை அடையணும்னா அடையணும், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அப்போ இந்த குணங்களின் அடிப்படையில அவங்க வந்து செயல்படும் போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பலவந்தமா பாப செயல்ல ஈடுபட்டுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்மளோட எதிரி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஆசைகள் தான். அதுவும் என்னது, அதர்மத்துல ஆசைகள் வச்சுட்டு அதன்படிக்கு நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது என்ன ஆயிடும், நம்மளுக்கு அது சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸா மாறிடுது. அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். அதோட அடிப்படையில ஒருத்தவங்க செயல்படும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, பாவ புண்ணிய காரியங்கள் கிடைக்குது. அப்ப கர்மம் அப்படின்றது நம்ம செய்யற செயல்கள், அதன் மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எப்படி ஒரு குழந்தை நல்ல எக்ஸாம் எழுதுச்சுன்னா அது நல்ல மார்க் வாங்குது, அதே கொஞ்சம் படிக்காம எழுதுச்சுன்னா என்ன ஆயிடும், கஷ்டப்படுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளும் வந்து நல்ல செயல்களை செய்யும்போது நம்மளுக்கு எல்லாமே நன்மைகளா அமையும் அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் இன்னைக்கான கர்ம யோகத்துல நம்ம பாக்குறது நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும்ன்றதுதான். அதுல முக்கியமா நம்ம ரொம்ப ஈஸியா செய்யறதுதான். ஒண்ணும் நம்ம வந்து தனியா இதுக்காக ஒரு ட்ரைனிங் எடுத்து நம்ம வந்து செய்யறது அப்படின்றது கிடையாது. நித்தியப்படி நம்ம செய்யற கடமைகளே தான் செய்யணும். ஆனா பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யணும். தர்ம வழியில இருக்கான்றதை நம்ம பாத்துக்கணும். யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாம தர்மத்துல நம்ம அந்த தர்ம வழியில அந்த செயல்கள் இருக்குதா அப்படின்றத நம்ம பாத்துக்கணும். அப்படின்னும் போது சாண்டிங் பண்றது இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். அது கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, நம்மளோட செயல்ல அது முக்கியமா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிரசாதமா எடுத்துக்கணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ண ஃபுட்டா நம்ம எடுத்துக்கணும். அதுக்கான ரீசனையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் நம்மளோட எதிரி யாரு அப்படின்றத நம்ம எப்படி பார்த்தோம்னா, அது நம்மளோட ஆசைகள் தான். அப்ப அந்த ஆசை அப்படின்றது
நல்ல விஷயத்துல நம்ம வைக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம், அந்த சேரியட். அந்த சேரியட் தான் நம்மளோட உடம்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுல உள்ள சோல் தான் என்னது உயர்ந்தது. அப்ப அந்த சோலுக்கு தேவையான விஷயத்த இன்டெலிஜென்ஸ் சொல்லணும். இன்டெலிஜென்ஸ் சொல்றத நம்மளோட மனம் கேட்கணும். மனத்தோட கண்ட்ரோல்ல சென்சஸ் இருக்கணும். அப்ப பக்தியில நம்ம இருக்கணும், தர்ம வழியில இருக்கணும். இதுதான் நம்ம தேர்ட் சாப்டர்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதித்தான பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஷீலா பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.